இந்த வேட்டக்கருப்ப உனக்கு சத்திய வாக்கு சொல்ல உன்னை தேடி வந்திருக்கேன். என்னடா இது, நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதே. ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது இது நமக்கான விடியலா இருக்காதான்னு நீ புலம்பி தவிக்கிறது எனக்கு புரியுது. கவலையை விடு. உன்னோட இந்த புலம்பல் குரலை கேட்டுதான் உன்னை காப்பாத்த இந்த வேட்டக்கருப்பை உன்னை தேடி வந்திருக்கேன். நீ மட்டும் இல்லடா, இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனுஷனும் இப்படிதான் புலம்பி தவிக்கிறானுங்க. நான் சொல்றத முதல்ல பொறுமையா கேளு. உன்னோட வாழ்க்கையில வர பிரச்சனைக்கு மூல காரணமே நீந்தாண்டா. உன்னோட மனநிலைமையே உன்னோட பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கு. உண்மையான பக்திய நீ என் மேல வச்சாலே போதும். உன்னோட பிரச்சனைய நினைச்சு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லடா. எங்கெல்லாம் உண்மையும் சத்தியமும் இருக்கோ அங்கெல்லாம் இந்த வேட்டக்கருப்பை இருப்பேன். இந்த வேட்டக்கருப்பை நினைச்சா உன்னோட கஷ்டம் எல்லாத்தையும் நான் தவிடு பொடியாக்கிடுவேன். நீ செய்யற ஒவ்வொரு செயல்லையும் வரக்கூடிய பிரச்சனைங்க எல்லாத்தையும் நீக்கி விடுவேண்டா இந்த வேட்டக்கருப்பை. என்னைய நம்புடா, உனக்காக இந்த வேட்டக்கருப்பை இருக்கேன். நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் மக்கா. நீ இழந்த எல்லாத்தையும் ஒன்னுக்கிட்டே கொண்டாந்து சேர்க்க போறேன். அதுக்கான நேரமும் காலமும் சூழ்நிலையும் உருவாக்கி தரப்போறேன். நீ நிறைவான வாழ்க்கையை வாழ போற என் மக்கா. கைய மட்டும் எதிர்பார்த்து நீ வாழாத. அப்படி நீ வாழ ஆரம்பிச்சினா உனக்கான வாழ்க்கை பறி போய்விடும். குறைவான வாழ்வோ அல்லது நிறைவான வாழ்வோ, உனக்கான வாழ்க்கையை நீயே தீர்மானிச்சு வாழு. இந்த வேட்டக்கருப்பை உன் கூட இருக்கிற வரையும் உன்னை யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது. கஷ்டத்தை மட்டுமே நீ நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தீன்னா உனக்கான சின்ன சின்ன சந்தோஷத்தெல்லாம் நீ இழக்க வேண்டிய வரும் என் மக்கா. இது உன்னோட வாழ்க்கை. உன் வாழ்க்கையை கெடுக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. எதையும் நினைச்சு நீ கவலைப்படாம உனக்கான வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழு. என்னோட ஆசீர்வாதமும் அருளும் என்னைக்கும் உன் கூடவே இருக்கும்டா. இந்த கருப்பை இருக்கிற வரையும் நீ எதுக்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.